Deepavali collection Kodi, Magachiyum Kodi. The Chennai Silks. Let the celebrations begin. சென்னை மெரினாவில் திடீரென கடல் அருகிலிருந்து கரையை நோக்கி வந்த ராட்சத சுழற்காற்று கடைகளை சுழற்றி தள்ளிய காட்சி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. மெரினா கடற்கரையில் மாலை நேரங்களில் ஏராளமான மக்கள் வருகை புரிவது வழக்கம். இந்நிலையில் இரவு 9 மணி அளவில் கடலின் அருகே திடீரென ராட்சத சுழற்காற்று ஏற்பட்டு கரையை நோக்கி வேகமாக வந்தது. பலத்த சூறாவளி காற்றால் கரையில் இருக்கும் சிறு கடைகள் அடித்து கீழே தள்ளப்பட்டன. அங்கிருந்த பொதுமக்களும் காவல்துறையினரும் சுதாரித்துக் கொண்டு தள்ளிச் சென்ற அந்த காட்சிகளை வீடியோவாக படம் பிடித்தனர். தற்போது இந்த வீடியோ பதிவு சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. Deepavali collection Kodi, Magachiyum Kodi. The Chennai Silks. Let the celebrations begin.